Hi my dear students, welcome back to Abacus World Academy. Students, நம்ம 8th standard maths chapter 1 numbers தான் பார்த்துட்டு இருக்கோம். சோ அதுல try this page number 6. Okay, so இங்க question கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து equivalent rational numbers எழுதணும். Students, இப்ப first sum போடலாம். இங்க பாருங்க, இங்க வந்து equivalent rational numbers நீங்க find பண்ணனும். 7/3 கொடுத்திருக்காங்க. சோ இங்க numerator and denominator இருக்கு. சோ இது வெச்சு தான் நம்ம எல்லாமே கொண்டு வரணும். ओके सो इंगा पारंगे डिनोमिनेटर 9 இருக்கு அப்ப எந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணா 9 வரும் 3 3 சா 9 சோ கீழேயும் 3 மல்டிப்ளை பண்ணீங்கனா மேலேயும் 3 தான் மல்டிப்ளை பண்ணனும் சோ 21/9 நெக்ஸ்ட் இங்க பாருங்க இங்க மேல 49 இருக்கு அப்ப 7 கூட எந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணா 49 வரும் 7 சோ 7 × 7 னா கீழேயும் × 7 சோ 7 7s are 7 3s are 21. So 177, 2 7s are 14, 3 7s are 21. Okay. Next −21/3. So −21/3 varano. Apo 7/3 koda. Inna number multiply panna ungalku −21 varo. 7 × −3. Apo keelayu −3 is equal to −7 3s are 21 by −3 3s are 9. Okay, so inga minus kuduthirukanga. So −21/-9. Next, ninga vandu answer eduthu eludhanum. So 7/3 is equal to 21/9 is equal to 49/21 is equal to −21/-9. So idhu dhaan vandu answer. Next second man −2/5 is equal to so in the rational numbers ellame neenga find pannanum equivalent rational numbers so −2/5 so in the numerator and denominator irukku idu vechu da nam ellame kondu varanum is equal to so keela vandu 10 varanum appo inga enna number multiply panna namakku 10 varum so 5 × 2 appa melayum −2 × 2 is equal to −2 2s are 4 by 5 2s are 10 so idu da vandu answer next inga enna irukku 6 okay so −2/5 so is equal to inga mele vandu 6 irukku +6 okay appo 6 + 6 varanum appa enna multiply panuvinga −2 × 3 2s are 6 appo −3 −3 pottingna −×−+3 2s are 6 varum appo keelayum neenga vandu −3 so 5 × −3 is equal to 2 3s are 6 by −5 3s are 15 next −2/5 −8 kondu varanum so −2 × 4 4 2s are 8 by 5 × 4 −4 2s are 8 by 20 so answer this is answer okay so −2/5 is equal to −4/10 is equal to 6 by −15 is equal to −8/20 okay any doubt students inda mari da neenga vandu equivalent fraction kondu varano okay Try this. Which of the following pairs represent equivalent rational numbers? So in the pairs vandu edhu equivalent rational numbers nu solli neenga find pannanum. Try this page number 7. Which of the following pairs represent equivalent rational numbers? So you have to check which pair is equivalent rational numbers. So −6/4. 18/12 so first neenga minus check pannanum mele inga minus irukke inga keela minus irukku so mele keela enga irundhalum adu same and the rational number ku da vandu denote pannu okay so ingeyum minus irukke ingeyum minus irukku no change okay appo idhu same da ipo nama vandu check panni paakalam 6 3s are 18 4 3s are 12 okay so meleyum 3 keelayum 3 multiply pandrom so என்ன ஆன்சர் வருது 18/12 சோ இட் இஸ் an equivalent rational number ஓகே சோ ஃபர்ஸ்ட் பேர் வந்து equivalent rational number நெக்ஸ்ட் −4/-20 கமா 1/-5 ஸ்டூடண்ட்ஸ் இப்போ வந்து இந்த செகண்ட் பேர் வந்து பார்க்கலாம் இங்கேயும் மைனஸ் இருக்கு இங்கேயும் மைனஸ் இருக்கு பட் இங்க 1 மைனஸ் தான் இருக்கு மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்க மைனஸ் இருக்கு இங்க பிளஸ் இருக்கு அப்போ நீங்க மைனஸ் வெச்சே சொல்லிக்கலாம் இது வந்து நாட் an equivalent rational number
ओके सो இங்க பாருங்க என்ன चेंज ஆகுது 1/-5 வருது இங்க 1/5 வருது சோ 4/20 கொடுத்திருக்காங்களா அப்ப நீங்க என்ன பண்றீங்க 4/20-ஐ வந்து நீங்க 14 is 4 5/4 = 20 னு சொல்லி டிவைட் பண்றீங்க சோ என்ன வருது ஆன்சர் 1/5 ஓகே இது கேன்சல் பண்ணா 1/5 is equal to 1/-5 வருதா அப்ப ஆன்சர் எடுத்து எழுதுங்க பார்க்கலாம் 1/5 is equal to 1/-5 both are same இல்ல அப்போ different it is not an equivalent rational numbers since sign different ஏனா வந்து sign different ஆ இருக்கு next -12/17 60/85 சோ இப்ப இது வந்து நம்ம செக் பண்ணலாம் சோ மைனஸ் மைனஸ் கேன்சல் 12/17 வருது நெக்ஸ்ட் 60/85 டிவைட் பண்ணுங்க செகண்ட் டேபிள்ல டிவைட் பண்ணலாம் இல்லனா எந்த டேபிள்ல 5th டேபிள்ல ஓகே 15 is 5 பேலன்ஸ் 1 25 are 10 நெக்ஸ்ட் 15 is 5 பேலன்ஸ் 3 ஓகே 5 6 7 8 சோ பேலன்ஸ் 3 7/5 = 35 so 12/17 so inge 12/17 12/17 so it is equivalent rational number next second one find the standard form so neenga vandu standard form ku kondu varanum appona neenga vandu cancel panni single digit kondu varanum okay so inga parunga 36/96 so inda table la cancel pannala second table la cancel pannalama solution so இந்த மைனஸை நம்ம மேல கொண்டு வந்துக்கலாம் -36/96 சோ இந்த டேபிள கேன்சல் பண்ணலாம் செகண்ட் டேபிள் 12 is 2 பேலன்ஸ் 1 82 சார் 16 பை 42 சார் 8 பேலன்ஸ் 1 82 சார் 16 நெக்ஸ்ட் अगेन செகண்ட் டேபிள் 92 சார் 18 நெக்ஸ்ட் 22 சார் 4 42 சார் 8 ஓகே சோ 9/24 கேன்சல் பண்ண முடியுமா சோ இந்த டேபிள்ல थर्ड டேபிள்ல ஓகே 3 3 = 9 8 3 = 24 so your answer is 3/8 so inda mari da neenga vandu cancel pananum okay next -56/-72 solution -56/-72 so minus minus cancel next ipa nama table la cancel pananum 7 8 = 56 9 8 = 72 eighth table so answer is 7/9 நெக்ஸ்ட் थर्ड சம் 27/18 சோ இந்த டேபிள கேன்சல் பண்ணலாம் 9th டேபிள் எஸ் 9 3 = 27 9 2 = 18 சோ 3/2 சோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு கொண்டு வரணும் थर्ड वन மார்க் தி ஃபாலோயிங் ரேஷனல் நம்பர்ஸ் ஆன் யுவர் நம்பர் லைன் ஸ்டூடண்ட்ஸ் நீங்க வந்து நம்பர் லைன் மார்க் பண்ணி நீங்க ரேஷனல் நம்பர்ஸ் வந்து மார்க் பண்ணனும் ஓகே சோ நம்பர் லைன் டிரா பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீங்க மார்க் பண்ணனும் फर्स्ट सम -2/3 सो स्टूडेंट्स நீங்க டிவைட் பண்ணி இந்த மாதிரி நம்பர் லைன் டிரா பண்ணாலும் ஓகே சோ இங்க பாருங்க டிவைட் பண்ணீங்கனா செகண்ட் ஓகே சோ டேட் டேபிளால நீங்க நம்பர் 2 டிவைட் பண்றீங்க சோ டிவைட் ஆகுமா ஆகாது சோ பாயிண்ட் வெச்சிட்டு 0 ஆட் பண்ணிக்கோங்க ஓகே நவ இப்போ நீங்க 20 வரைக்கும் சொல்லணும் 6 3 = 18 சோ சப்ராக்ட் பண்ணீங்கனா 2 ஆன்சர் இஸ் 0.6 சோ நீங்க வந்து இங்க மார்க் பண்ணலாம் ஓகே otherwise -2/3 டைரக்டா மார்க் பண்ணலாம் இங்க பாருங்க -2/3 னா சோ -2/3 முன்னாடி எதுமே இல்லனா இங்க வந்து fraction ஓகே mixed fraction ஓகே இப்போ இங்க எதுமே சைடுல குடுக்கலினா ஹோல் நம்பர் எதுமே குடுக்கலினா நீங்க 0 னு சொல்லி வெச்சுக்கோங்க அப்போ 0 to -1 ல தான் வரும் ஏனா வந்து உங்களுக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்க ரேஷனல் நம்பர் மைனஸ்ல தான கொடுத்திருக்காங்க அப்போ நெகட்டிவ் சைன்ல தான் வரும் அப்போ நீங்க வந்து ஹோல் நம்பர் 0 எடுத்துக்கணும் சோ கீழ வந்து எவ்வளவு டிவைட் பண்ணிருக்காங்க 3 சோ 1 2 3 அப்போ 2 லைன்ஸ் போடணும் ஓகே 1 2 3 3 பார்ட் டிவைட் பண்ணனும் நெக்ஸ்ட் நம்பர் 2 எங்க மார்க் பண்ணனும் நம்பர் 2 so one part two part அப்ப ஆன்சர் வந்து இங்க தான் வரணும் ஓகே இங்க சென்டர்ல மார்க் பண்ணிருக்காங்க இங்க இல்ல இங்க தான் வரணும் so நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம் -2/3 so எப்பவுமே வந்து கீழ இருக்குல்ல டினோமினேட்டர் அது வந்து பார்ட் எவ்வளவு பார்ட் டிவைட் பண்றீங்க 1 2 3 மேல வந்து எந்த லைன்ல நீங்க மார்க் பண்ணனும் so நம்பர் 2 னா 1 2 அப்ப இந்த லைன்ல தான் மார்க் பண்ணனும் -2/3 நெக்ஸ்ட் -8/-5 சோ ஃபர்ஸ்ட் நீங்க சம் எழுதிக்கோங்க
இந்த மைனஸ் சைன் இருக்கு பாருங்க இந்த மைனஸ் சைன் வந்து கேன்சல் ஆயிடும் ஸ்டூடண்ட்ஸ் இப்ப மைனஸ் சைன் கேன்சல் பண்ணிட்டு 8/5 ரேஷனல் நம்பர் கொடுத்திருக்காங்க சோ நீங்க வந்து மிக்ஸ்டு ஃபிராக்ஷனுக்கு கொண்டு வரணும் அப்பதான் நீங்க வந்து மார்க் பண்ண முடியும் சோ இங்க நீங்க டிவைட் பண்ணீங்க இது எப்படி நீங்க மிக்ஸ்டு ஃபிராக்ஷனுக்கு கொண்டு வருவீங்க 0 ஓகே 0.6 னா 0.6 னா நம்ம 0 எடுத்துக்கலாம் சோ 0 இந்த 2 மேல போகும் 3 வந்து கீழ வரும் ஓகே 0 -2/3 சோ 0 க்கு -1 க்கு இன் बिटवीन வந்துச்சு சோ இப்போ இங்க பாருங்க சோ ஹி ஹேவ் டு டிவைட் தி ரேஷனல் நம்பர்ஸ் சோ 8 சோ ஹி ஹேவ் டு டிவைட் பை 5 சோ 1 5 இஸ் 5 சப்ராக்ட் ஹி ஹேவ் டு சப்ராக்ட் சோ சப்ராக்ட் பண்ணீங்கனா 3 ஓகே சோ இது எப்படி எழுதுவீங்க சோ 1 whole number so 3/5 so 1 3/5 so fraction வந்து என்னது 1 3/5 okay இப்போ whole number இருக்காங்க whole number means நீங்க 1 ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணனும் okay whole number 1 அப்போ 1 ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி denominator என்ன கொடுத்திருக்காங்க number 5 so 5 part divide பண்ணனும் 1 2 3 4 so count பண்ணுங்க 1 2 3 4 5 5 part வருதா அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த லைன்ல மார்க் பண்ணனும் நம்பர் 3 சோ 1 2 3 சோ 1 பார்ட் 2 பார்ட் 3 பார்ட் சோ இங்க தான் நீங்க வந்து மார்க் பண்ணனும் சோ ஆன்சர் 1 3/5 ஓகே சோ ஹோல் நம்பர் 1 னா 1 ல இருந்து தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணனும் அப்போ இந்த நம்பர் வந்து ரேஷனல் நம்பர் 1 க்கு 2 க்கு இன் बिटवीन வரும் சோ 1 ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அப்புறம் டினோமினேட்டர் வந்து நீங்க டிவைட் பண்ணனும் பார்ட் 1 2 3 4 5 நெக்ஸ்ட் 3 எங்க மார்க் பண்ணுவீங்க 3rd லைன் ஓகே சோ 1 2 3 3rd லைன்ல வந்து மார்க் பண்ணனும் நெக்ஸ்ட் 5/-4 ரேஷனல் நம்பர் கொடுத்திருக்காங்க சோ நீங்க டிவைட் பண்ணனும் ஃபர்ஸ்ட் நீங்க மிக்ஸ்டு ஃபிராக்ஷனுக்கு கொண்டு வரணும் சோ 4 5 இப்போ நீங்க 4th டேபிளால நீங்க டிவைட் பண்ணனும் சோ 1 4 இஸ் 4 சோ சப்ராக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வரும் பேலன்ஸ் 1 சோ இது எப்படி எழுதுவீங்க மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல சோ 1 சோ இந்த 1 சைடுல வரும் இந்த 1 மேல வரும் சோ 1 1/4 ஓகே அப்படியே ரொட்டேட் ஆகும் சோ 1 1/4 பட் இங்க மைனஸ் இருக்கறனால மைனஸ் சைன் ஓகே சோ மைனஸ் இருக்கறனால மைனஸ் சைன் நீங்க வந்து -1 ல தான் மார்க் பண்ணனும் சோ 0 -1 அப்ப ஹோல் நம்பர் வந்து -1 ஓகே அதுக்கு அப்புறம் டினோமினேட்டர் வந்து நீங்க டிவைட் பண்ணனும் எவ்வளவு பார்ட்டா 4 பார்ட் 1 2 3 4 4 பார்ட் வருதா எஸ் இப்போ நீங்க எந்த லைன்ல மார்க் பண்ணனும் நம்பர் 1 சோ ஃபர்ஸ்ட் லைன்ல நீங்க மார்க் பண்ணனும் இதுதான் வந்து ஆன்சர் கிளியரா இருக்கா சோ ஸ்டூடண்ட்ஸ் ட்ரை திஸ் பேஜ் நம்பர் 7 நெக்ஸ்ட் ட்ரை திஸ் பேஜ் நம்பர் 6 கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம எக்சர்சைஸ் 1.1 வந்து பார்க்கலாம் ஓகே எக்சர்சைஸ் 1.1 பார்க்கலாம் நம்ம ட்ரை திஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க நம்ம சேனல் அபாகஸ் வேர்ல்ட் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ தேங்க்யூ சோ மச் பை